ஏன் குருமணியே நடனதிகாமணியே நன்மணியே பொன்மணியே அப்படி பட முடியாதுன்னு சொன்னவர் என்ன சொல்றாரு? படமாட்டேன் துயிர் சிறைதன் படமாட்டேன், இனி நான் பயப்படவும் மாட்டேன், படித்துணையே பிடித்தேன் விடமாட்டேன், ஏமாந்து விடமாட்டேன், கண்டேன் மெய்மெய்து நொம்மானை. ஏமாற்ற மாட்டேன், இது மெய்யா உண்மையில் ஆணையா? நொம்மானை விளம்பினன் நொம் அடியேன் கெடமாட்டேன், பிறர் மொழிகள் கேட்டிடவும் மாட்டேன், கிளர் ஒளி அம்பலத்து ஆடல் வளர் ஒளி நும்மல்லால் நடமாட்டேன், என் உள்ளத்தே நான் சாக மாட்டேன், நல்ல திருவருளாலே நான் தானானேனே. அப்படி அங்க பயப்படவும் சொன்னவரு இனி நான் பயப்பட மாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டா, ஏன் பயப்பட மாட்டேன்னா, சாகாத கல்வியிலே தலை காட்டி கொடுத்தீர், தடையறியா கால் காட்டி தரம் பெறவும் அளித்தீர், மா காதல் உடையவனாம் மனம் கனிவித்தீர், அழியா வானமுதும் மெய்ஞான மருந்தும் உண்ண புரிந்தீர். அதுலயே சொல்லிட்டாரு, வானமுதும் கொடுத்த, மெய்ஞான மருந்தும் உண்ண கொடுத்த, போகாத புனலாலே சுத்த உடம்பினராம் புண்ணியரும் தன்னறிய பொது நிலையும் தந்தீர். போகாத புனல் நாகா அதிபர்களும் நின்று ஏத்த வளர்க்கின்றேர், நடராஜரே நமக்கு நான் ஏது செய்வேனோ? என்னை இப்படி வளர்த்துட்டேயா, உனக்கு நான் என்னையா செய்ய போறேன்? அது எப்ப சொல்றாருன்னா, அருள் அனுபவ சித்தி பெற்ற உடனே சொல்றார். அப்பா எனக்கு எய்ப்பில் வைப்பாய் இருக்கின்ற ஆரமுதே, அப்பா எனக்கு எய்ப்பில் வைப்பாய் இருக்கின்ற ஆரமுதே, இப்பாறு எந்தனை நீயே வருவித்து, இந்த உலகத்துக்கு நானே வரணும்னு பிறக்கணும்னு ஆசைப்படலையா? நீதாயா என்ன வருவித்து இசைவுடனே தப்பாத தந்திரம் மந்திரம் யாவையும் தந்தாய். இசைந்து தப்பாத மந்திரம் தந்திரம் யாவையும் தந்து, உலகில் வெப்பானது தவிர்த்து ஐந்தொழில் செய்ய விதித்தனையே. வெப்புனா திருப்பி அடுத்த வெப்புல பாத்துக்கலாம்னு சொல்றேன் இல்லையா? ஒரு வெப்பு அரைச்சிட்டு அது மூணாவது வெப்புப்பா, காய் அப்படித்தான் இருக்குன்னு சொல்றேன் இல்லையா? அது மாதிரி செத்து போய் பிறவி மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறோமே, அந்த வெப்பானது தவிர்த்து ஐந்தொழில் செய்வித்தனையே. 5 தொழிலையும் என்ன செய்ய சொன்னியா? 5 தொழிலையும் என்னையே செய்ய சொன்ன. அப்ப என்ன அர்த்தம்? இறைவன் வள்ளலாரை அவரே விரும்பிதான் வர வைக்க சொன்னாராம். இறைவன் வள்ளலாரை என்ன சொல்றாரு? விரும்பி வர வைக்க வச்சார். வர வச்சு இது எல்லாம் தந்தினை வித்தினை என்னை நிந்தனம் நின் தன் மகனாக விதித்து. அப்போ வள்ளலாரை யாருடைய பிள்ளைனா இறைவனுடைய பிள்ளை, ஈஸ்வரனுடைய பிள்ளையாக விளைவித்து விளைவு உள்ளத்தே பதித்தனை. என் உள்ளத்தினே நீ என்ன சொல்லிட்டா? என்னுடைய பிள்ளைன்றத சொல்லிட்டியா? பதித்தனை என்னுள் பதிந்தனை, சிற்றம்பல நடமும் உதித்து ஒளிர் பொன்னம்பல நடமும் ஒருங்கே எனக்கே கதித்து அழியாமையும் இன்பமும் கைவர காட்டினை. அப்ப வல்லாருங்க என்ன சொல்றாராம்? இதெல்லாம் கைவர காட்டினை. ஞான அமுதளித்தாய். ஞான அமுதத்தை இறைவனே ஊற்றுறானா? யாருக்கு? வள்ளலார். சீர்காழியில சுந்தரருக்கு ஊற்றார். இந்த ஞான சம்பந்தருக்கு சீர்காழியில ஊற்றார் இல்லையா?